நம்முடைய இந்திய நாடானது ஆங்கிலேயன் ஆட்சி புரிந்த காலகட்டத்தில் அனைத்து செல்வங்களும் அபகரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இயற்கை செல்வத்தை மட்டும் அவர்களால் கொள்ளையடிக்க முடியவில்லை. அந்நியர்கள் இந்தியாவிற்கு விடுதலை கொடுத்து செல்லும் பொழுது இந்திய நாட்டின் இயற்கை வளத்தை அழித்துவிட நாடெங்கும் இந்த சீமை கருவேல மரங்கள் தூவிவிட்டனர். அவர்களின் சதியின் படியே நம்மளுடைய தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்கள் இயற்கை வளத்தை இழந்துள்ளது. குறிப்பாக சீமை கருவேல மரம். இதனால் பெரிதும் பாதிக்கப்பட்ட கேரள அரசாங்கம் இம்மரங்களை வளர்க்க தடை விதித்து முற்றிலுமாக அழிக்க உத்தரவிட்டதால் இன்று கேரளாவில் சீமை கருவேல மரம் இடமே அங்கு முழுதும் அழிந்து விட்டது. கேரளாவில் இயற்கை வளங்கள் மிகவும் செழிப்பாக இருப்பதற்கு காரணம் கேரள மக்களின் விழிப்புணர்ச்சியும் அரசாட்சியுமே ஆகும். தயவு செய்து இதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சீமை கருவேல மரங்களால் பாதிக்கப்பட்டு பாலைவனமாக மாறிவரும் நம் தாய் தமிழ்நாட்டினை காப்பாற்ற இயற்கையினை பாதுகாக்கும் மரங்களையும் செடிகளையும் நட்டு வளர்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் நாம் அனைவரும் இருக்கின்றோம் என்பதை புரிந்து கொண்டு தயவு செய்து அதற்கான நடவடிக்கையில் உடனே ஈடுபடுங்கள். இந்த சீமை கருவேல மரத்தின் தீமைகள் மிக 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 கொடூரமான ஒரு நிலையில் உள்ளது என்பதை நீங்கள் அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய காலகட்டத்தில் பருவமழை பெய்யாமல் போவதற்கு சுற்றுச்சூழலை காரணம் வானிலை மாற்றம் என்று நீங்கள் நினைத்தால் அந்த இடத்தில் தான் நாம் தவறு செய்து விட்டோம். அவையல்ல, இந்த சீமை கருவேல மரத்தினால்தான். ஆம், பருவமழை பெய்ய விடாமல் தடுப்பதற்கு சீமை கருவேல மரம் ஒரு முற்றுப்புள்ளியாக நிற்கிறது. நிலத்தடி நீரினை அதிகமாக குடித்து பூமிக்கடியில் உள்ள நீரின் அளவை குறைத்து கொண்டே வருகின்றது. நிலத்தில் இருக்கும் நல்ல நீரை உப்பு தண்ணீராக மாற்றி விடுகிறது. காற்றில் உள்ள ஈரப்பதத்தையும் தனக்கு உணவாக உறிஞ்சி விடுவதால் அந்த பகுதியையே வெப்பப்படுத்தி விரக்தியான மனநிலையை ஏற்படுத்துகிறது. மனிதன் சுவாசிக்க மற்ற மரங்கள் வேண்டுமானால் ஆக்சிஜனை கொடுக்கலாம். ஆனால் இந்த சீமை கருவேல மரம் கார்பன் டை ஆக்சைடு நச்சு மிகுந்த வாயினை வெளியிட்டு நம்முடைய சுவாசத்தை கெடுப்பதற்கு கொடூரமான ஒரு செடியாக அல்லவா வளர்ந்து வருகிறது. இந்த மரங்களால் வெளிப்படும் வெப்பம் கர்ப்பமாகியுள்ள பெண்களின் கர்ப்பப்பையை பாதித்து கர்ப்பத்தை கலைந்து போக செய்கிறது. ஆண்களுக்கு ஆண்மை இன்மையை ஏற்படுத்துகிறது. இந்த மரங்களின் நெற்றிகள், அதாவது காய்ந்த பழம், புண்ணும் மாடுகளுக்கு மறைமுகமான பல்வேறு நோய்களை ஏற்படுத்தி இறக்க செய்து விடுகிறது. தோள்களில் வறட்சித்தன்மையை ஏற்படுத்தி சரும பிரச்சனைகளை உண்டாக்கும். நைட்ரஜன் என்ற அமிலத்தை வேர்ப்பகுதியில் மண்ணோடு மண்ணாக சுரைக்கிறது. இதற்கு விறகுகள் எரிக்கப்படும் போது வெளிப்படும் புகையில் புற்றுநோயை உண்டாக்கும். அதாவது 14 சிகரெட் பிடிப்பதற்கான சமமான பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இதனால் நுரையீரல் கருகி போகிறது. தயவு செய்து இதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மண் வளம் காக்க, மழை வளம் பெருக்க, பலன் தரும் மரம் செடி கொடிகளை வளர்க்க. மண் வளம் காக்க, மழை வளம் பெருக்க, பலன் தரும் மரம் செடி கொடிகளை வளர்க்க. ஆகாத மரம் செடி கொடிகளை அழிக்கணுங்க. சீமை கருவேல மரம் பார்த்தீனிய செடிகளுங்க. ஆகாய தாமரை கொடிதாங்க. மண்ணு கெட்டு போச்சுங்க, மழை நின்னு போச்சுங்க. சுற்றுப்புற சூழலை சுத்தமாக வைத்திருக்க சொல்லுவதை கவனமா கேளுங்க. நாங்க சொல்லுவதை கவனமா கேளுங்க. நாங்க சொல்லுவதை கவனமா கேளுங்க. சீமை கருவையை அழி, சீமை கருவையை அழி, சீமை
சீமை கருவையை அழி. சூத்திரம் பழகு சூத்திரம் பழகு சுச்சமமாய் நீ சூத்திரம் பழகு. சாத்திரம் பழகு சாத்திரம் பழகு சாமர்த்தியமாய் நீ சாத்திரம் பழகு. சீமை நீலத்தடி நீரையெல்லாம் மொத்தமாய் உறிஞ்சிவிடும். காற்றில் உள்ள ஈரத்தை எல்லாம் காணாமல் செய்துவிடும். உயிர் கொல்லி மரம் என்று சொல்லுறாங்க, இது உயிர் கொல்லி மரம் என்று சொல்லுறாங்க. புல் பூண்டு கூட இங்கு முளைக்காது, புழு பூச்சி பாம்பும் வாழ முடியாது. காக்கை குருவி கூடு கூட கட்டாது, எலி முயல் மான் நரியும் கூட இருக்காது. ஆடு மாடெல்லாம் மலடாயாகி போனது. இந்த நன்று மரம் நமக்கு வேணாமுங்க, இதை நாமே அழித்து விடணுங்க. ஆறு குளம் ஏரி எல்லாம் முளைச்சிருச்சு, அரசாங்க இடம் எல்லாம் பிடிச்சிருச்சு. நஞ்சை புஞ்சை நிலம் எல்லாம் நச்சுத்தன்மையாக்கிடுச்சு. ரவுடி மரம் என்று இதை சொல்லலாமுங்க. வீட்டு மனை வாங்கி போட்டு வீடு கட்ட போகும்போது சீமை கரு வேல மரம் செழிப்பாய் வளர்ந்திருக்கும். 10 வருஷ நிலத்தை பார்க்காம விட்ட முன்னா காட்டு கரு வேல மரம் காடாய் வளர்ந்திருக்கும். கோட்டுக்கும் போக முடியாதுங்க, குண்டூசி புள்ளே புக முடியாதுங்க. முப்போகும் விளைஞ்ச மண்ணு முள்ளு காடாயாச்சுதுங்க. வேலி காத்த முள்ளால வெள்ளாமை இல்லைங்க. இந்த விறகு புகையால புற்று நோய் வருதுங்க. பாத்தீனிய செடியை பார்த்தவுடன் பிடுங்குங்க. ஆகாய தாமரையை அடியோடு ஒழிச்சிடுங்க. வேலி காத்த மரத்தை வேரோடு வெட்டிடுங்க. இளைய தலைமுறைக்கு இயற்கை வளம் கிடைப்பதற்கு அரசு துணை நமக்கு இருக்குதுங்க. கருவையை அழி. சீமை கருவையை அழி. சீமை கருவையை அழி. வள்ளுவன் பாதையில் சூத்திரம் பழகு. அணுவை பிளந்தொரு சாத்திரம் பழகு. தடையது மலையெனில் தகர்த்திட பழகு. தவறது வருமெனில் திருத்திட பழகு. உழவுக்கு உயிராய் இருந்திட பழகு. சாத்திரம் பழகு சாத்திரம் பழகு. மனிதா நீயும் சாத்திரம் பழகு. ஒன்றே செய் அதை நன்றே செய், அதை இன்றே செய், அதை நன்றே செய். சீமை கருவையை அழி. சுத்தம் செய் துணிந்து, யுத்தம் செய்வாய் நிமிர்ந்து. கண்முன்னே தவறென்றால் சாத்திரம் பழகு சாத்திரம் பழகு சாத்திரம் பழகு சாத்திரம் பழகு. தன் மானம் கொண்டு தன் மண்ணை காக்க மரபுகள் வாழ சாத்திரம் பழகு. உழவனுக்கு உயிராய் சாத்திரம் பழகு சாத்திரம் பழகு சாத்திரம் பழகு சாத்திரம் பழகு. சீமை கருவையை அழி. கண்ணில் ஒளியாய் செயலில் புயலாய். தடைகள் என்றால் சாத்திரம் பழகு சாத்திரம் பழகு சாத்திரம் பழகு. சீமை கருவையை அழி. உழவை தூக்கி உலகில் போடும் கருவையை அழிக்க சூத்திரம் பழகு. மனிதன் என்றால் சூத்திரம் பழகு. தலை நிமிர தமிழா சாத்திரம் பழகு சாத்திரம் பழகு சாத்திரம் பழகு சாத்திரம் பழகு. சீமை கருவையை அழி. சீமை கருவையை அழி. சீமை கருவையை அழி. சீமை மரங்களை வெட்டுவோம், மழையினை பெறுவோம். நம்முடைய
தாய் தமிழகத்தை உலகத்திற்கே ஒரு முன்னோடியான ஒரு மாநிலமாக மாற்றி காட்டுவோம்.